ஹலோ மை டியர் ஃபேமிலிஸ், வெல்கம் டு விஜிலன் மினி விலாக். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்பூல் 360 வாஷிங் மிஷினில் ஆட்டோஃபில் அண்ட் மேனுவல் 2 லெவல் இருக்குது. இதில் மேனுவலில் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்றத பற்றின ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு புரியுது, இந்த ஒரு வாஷிங் மிஷினை வச்சுட்டு நீ எவ்வளோ ரிவ்யூ தான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது. பட் எனக்கு என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த மேனுவலில் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து சிலுவை அமலன். அவங்களுக்காக தான் நான் இந்த ரிவ்யூ நான் போடுறேன். நீங்கள் பார்க்குற வீடியோக்கும் என்னோடய வாய்ஸுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகாது. ஏன்னா நான் ஆல்ரெடி வாய்ஸ் ஓவர் கொடுத்தே நான் வீடியோ எடுத்துட்டேன். பட் அது ரொம்ப லோவாகவும் இருந்துச்சு, அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வேறு இருந்துச்சு வாய்ஸு. ஸோ உங்களுக்கு கிளியராக இருக்காது அப்படின்றதுனால நான் மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக நான் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் வீடியோவை வச்சு நீங்கள் கொஞ்சம் மைண்ட் பண்ணிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும் கிளியராக கேப்சர் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த ரிவ்யூ கேட்டிருப்பீங்க. ஸோ நான் சொல்கிறத வச்சு நீங்கள் அந்த வாஷிங் மிஷினில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்னன்ட்டு புரியும். அதனால் நான் சொல்கிறத ஓரலாக கேட்டுட்டு நீங்கள் உங்கள் வாஷிங் மிஷினில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி எனக்கு மேனுவலில் எப்படி பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை தெரியாது, நான் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, எப்பயும் போல் மிஷின் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். P1 P2 P3யில் இருக்குது இல்லையா, இதெல்லாம் ஆல்ரெடி நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் அது மாதிரி இப்போ 12 லெவல்ஸ் வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு நம்ம P1 செலக்ட் பண்ணி P2 செலக்ட் பண்ணி நம்மளுக்கு இப்போ ஆட்டோஃபில்லுன்னு இருக்குல்ல, அதுக்கடுத்து அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது மேனுவலில் ஆட்டோமேட்டிக்காக மாறும். அதில் நீங்கள் போய்ட்டு உங்களுக்கு எது வேணுமோ, இல்லை டெய்லி வாஷோ, இல்லை ஹெவியோ, இல்லை ஒயிட் கிளாத்ஸ், நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிட்டு மேனுவலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 1 2 3 அந்த மாதிரி 10 லெவல்ஸ் வரைக்கும் வரும். அதாவது இந்த 1 2 3 10ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 2 லிட்டர் அப்படி நினச்சிக்காதீங்க. இது லெவல் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ட்ரம்முக்கு ஒரு பர்டிகுலர் லெவல் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் லேயர், செகண்ட் லேயர், தேர்ட் லேயர், ஃபோர்த் லேயர், அந்த மாதிரி நம்மளுக்கு எப்பயுமே நீங்கள் மிஷின் ஆன் பண்ண உடனே அந்த லேயர் ஃபுல்லாகவே, அந்த ட்ரம் ஃபுல்லாகவே நம்பி தான் நம்மளுக்கு துவைச்சி கொடுக்கும் தண்ணி. பட் சில பேர் இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு அவனோட யூனிஃபார்ம் மட்டும் எமர்ஜென்சியாக துவைக்கணும் அப்படின்றதுனால ஒரு 4 கிளாத் 5 கிளாத்து, அதாவது ஒரு 5 செட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் நான் துவைக்கணும் அப்படின்னு நினப்பேன். மேபி நம்மளுக்கு வேறு ட்ரெஸ்லாம் தேவைப்படாது, இல்லை மழை பெய்யும், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுக்கு எப்பயுமே எல்லா கிளாத்ஸையும் ஒட்டுமொத்தமாக போட்டு துவைச்சி காய வைக்க முடியாத நிலமையில இப்போ நீங்கள் கொஞ்சோண்டு மட்டும் துவைக்கணும்னு நினைக்கிறீங்க, எமர்ஜென்சி, இல்லை ஒயிட் ஷர்ட்ஸ் மட்டும் சேர்ந்து போச்சு, எனக்கு 4 ஒயிட் ஷர்ட் இருக்குது, நான் ஒயிட்டு மட்டும் நான் துவைக்கணும் அப்படின்னா ஒயிட் ஷர்ட்டை நீங்கள் வேறு எதோடையும் போடவும் முடியாது, அதை நம்ம தனியாக தான் துவைச்சாகணும் இல்லையா. அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஒரு 10 கிளாத் இல்லை ஒரு 5 கிளாத் மட்டும் போட்டு துவைக்கணும் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த 4 கிளாத் போட்டு நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ட்ரம் ஃபுல்லாக நம்பி அந்த 4 கிளாத்துக்காக அவ்வளோ தண்ணி நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். கரெக்டாக அதே மாதிரி ஃபுல்லாக ஆகட்டும், நம்மளுக்கு அந்த ஃபுல் தண்ணியிலேயே அது க்ளீன் ஆகட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோஃபில்லே நீங்கள் கொடுத்துக்கலாம் தாராளமாக. பட் எனக்கு வேணாம், அந்த வாட்டரை நான் ஏன் அவ்வளோ வேஸ்ட் பண்ணணும், அந்த வாட்டரை நான் கம்மியாக யூஸ் பண்ணிவிட்டு வேறு எதுக்காவது நான் கன்சியூம் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம், மேனுவல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதிலே 1 2 3 லேயர் அந்த மாதிரி கொடுத்துட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு ஆஃப் ட்ரம் நம்பினா போதும்ப்பா, அதில் துவைச்சா போதும்ப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஆஃப் ட்ரம், அதாவது 3 லேயர், அது 3 நீங்கள் அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 1லேருந்து 10 வரைக்கும் நம்மளுக்கு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு எவ்வளோ லேயர் போதும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஆஃப் ட்ரம் வரணும் அப்படின்னா நீங்கள் 5 கொடுத்துக்கலாம். 5 லெவலில் வச்சுட்டு நீங்கள் 5th லெவலில் வச்சு நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா ஆஃப் ட்ரம் மட்டும் தண்ணி ஃபில் ஆகி துவைக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எப்பயும் போல் தான் நீங்கள் குழாய் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் துவைக்க கொடுத்துடணும், ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு துவைச்சி கொடுக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, நீங்கள் இப்போ 5th லெவலில் வச்சு நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த 5th லேயரில் வர அளவுக்கு தான் தண்ணி நம்பி நம்மளுக்கு துவைச்சி கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த ஆஃப் ட்ரம்மோட தண்ணி நம்மளுக்கு சேவ் ஆகும். கரெக்டாக. அதனால் சில பேர் நினச்சிக்கிட்டிங்கன்னா, நான் இன்னொருத்தவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, அப்போ மேனுவல்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தண்ணி கொண்டாந்து மோந்து ஊற்றணுமா, அதுவாகவே எடுத்துக்காதா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் குழாய் ஓப்பன் பண்ணி தான் வைக்கணும். பட் உங்களுக்கு தண்ணியை கன்சியூம் பண்ணுறது கம்மியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில பேர் 2 கிளாத் 3 கிளாத்லாம் இருக்கும், அது தண்ணி கம்மியாக வச்சு துவைச்சா தான் நல்லா போகும் அப்படின்ற மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அதிலே பார்த்தீங்கன்னா P1 P2 P3 இந்த மாதிரி எல்லா லெவலுக்குமே உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது.
நான் யூஸ் பண்ணதை வச்சு நான் உங்களுக்கு இது எல்லாமே சொல்கிறேன். இந்த வீடியோ வேணும்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மேனுவலில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். P1 P2 P8 P10 P12 அதாவது டெய்லி, ஹெவி, பெட்ஷீட்டு, ரின்ஸ் ப்ளஸ் ட்ரை, வாஷ் ஒன்லி இந்த 5 ஆப்ஷனுக்குமே உங்களால் ஃபஸ்ட்டு லெவல்லேருந்து 10th லெவல் வரைக்குமே உங்களால் வாட்டர் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு லெவல்லேருந்தே தண்ணி வரும். அதாவது ஃபஸ்ட் லேயர்லேருந்து 10th லேயர் வரைக்குமே உங்களால் தண்ணி ஃபில் பண்ணி துவைச்சிக்க முடியும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செலக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி P11 வந்து அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஒன்லி. இந்த ட்ரை ஒன்லிக்கு நம்மளுக்கு ஆப்வியஸாக வராது. ஏன்னா ட்ரை ஒன்லியில் நம்மளுக்கு வாட்டர் தேவைப்படாது. அதனால் P11க்கு இந்த ஆப்ஷனே காட்டாது. நீங்கள் ஆட்டோவே அது மேனுவலே அது செலக்ட் ஆகாது. ஸோ P11 நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் P3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா P3 வந்து டெலிகேட்டுக்கு வந்து நீங்கள் எந்த லெவல்லேருந்து தண்ணி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 வராது. 4th லேயர்லேருந்து தான் தண்ணி வரும். அதாவது 4 லெவல் வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணி வச்சா தான் அது துவைக்கும். டெலிகேட்டுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணணுமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் 4th லெவல்லேருந்து அது செலக்ட் ஆகும். ஸோ 4லேருந்து 4 5 6 7 8 10 வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் துவைச்சிக்கலாம். நான் சொல்கிறது P3 ஆப்ஷனுக்கு. அதே மாதிரி P4 P5 P6 இருக்குது இல்லையா. P4 பார்த்தீங்கன்னா ஒயிட் கிளாத்ஸு, P5 ஸ்டெயின் வாஷு, P6 வந்து ஆன்டி பாக்டீரியல். இந்த மூணுக்குமே வந்து உங்களுக்கு 3rd லெவல்லேருந்து தான் வாட்டர் செலக்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு செகண்டும் வராது. ஸோ 3rd லெவல்லேருந்து நீங்கள் 10 வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா P7 ப்ளஸ் P9 இது ரெண்டுக்கும் வந்துட்டு 1 2 3 4 எதுவுமே வராது. 10th லேயர்லேருந்து தான் வரும். தண்ணி நிறையா ஃபில் பண்ணால் தான் அது ரெண்டையுமே அது துவைக்கும். அந்த மாதிரி அவங்க ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்காங்க. P7 என்னென்னா உள்ளன்னு, P9 வந்து எக்கோவாஸ். இது ரெண்டுக்குமே வந்துட்டு நம்மளால் நிறையா தண்ணி ஃபில் பண்ணால் தான் அது துவைக்கும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டேன். அதாவது P1 P2 P8 P10 P12 இதுக்கு வந்து 1லேருந்து 10 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் P3க்கு 4th லேயர்லேருந்து தான் வரும். P4 P5 P6 இது மூணுக்கும் பார்த்தீங்கன்னா 3rd லெவல்லேருந்து தான் செலக்ட் ஆகும். P7 P9க்கு 10th லெவல்லேருந்து தான் செலக்ட் ஆகும். P11 வந்து ட்ரை ஒன்லி. ஸோ அதுக்கு இந்த ஆப்ஷனே வராது. அவ்வளோதான். பட் என்கிட்ட இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ தண்ணி டேங்க்கில் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக யூஸ் பண்ணி வேறு வழி இல்லை அப்படின்றதுனால நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மித்தபடி நீங்கள் ஆட்டோ ஃபுல்லே வச்சு துவைக்கிறது தான் பெட்டரு. இல்லைனா மிஷின் லைஃப் வராது அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. நான் அதையுமே உங்ககிட்ட சொல்லிடுறேன். இருந்தாலும் நம்மளுக்கு நிறையா துணி வரதான் போகுது. எப்போயாவது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு 4-5 துணி நம்மளுக்கு மட்டும் துவைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த டைமில் மட்டும் எமர்ஜென்சி இல்லை எனக்கு 5 கிளாத்தை கம்பல்சரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக எனக்கு துவைச்சி ஆகணும் அப்படின்றப்போ நீங்கள் வந்து அந்த மேனுவல் லெவலில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்த லெவலெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்பிரஸ் வாஷ் இருக்கு இல்லையா, நீங்கள் அது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நம்மளுக்கு துவைச்சி கொடுத்துரும். இப்போ வந்துட்டு அந்த டைமிங்கும் இந்த டைமிங்கும் கம்மியாகுமா, இப்போ மேனுவலில் செலக்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த ஆட்டோ ஃபில்லில் வர அளவுக்கு டைமிங் வந்து வராதா, இதோட கம்மியாகவே துவைச்சி கொடுத்துருமா அப்படின்னா இல்லை, அதே டைமிங் வச்சு தான் இதுவுமே துவைக்கும். தண்ணியை மட்டும் கொஞ்சம் கம்மியாக கன்சியூம் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் இதோட வித்தியாசம். எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணி பார்த்தது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு நீங்களாகவே ரெஃபர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்கும்போது ஒரு யூசர் மேனுவல் புக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ஒரு கைடன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே என்னென்ன, அது எப்படி ஒர்க் ஆகணும் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இந்த வாட்டர் லெவல் கூட அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இவ்வளோ கிளியராலாம் அதில் இருக்காது. நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி பார்த்து நம்ம லேர்ன் பண்ணிக்க வேண்டியது தான். அது இல்லாமல் ஒரே ஒரு சீட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சீட்டு தான், அது வந்து கொஞ்சம் லேமினேட் பண்ண மாதிரியே இருக்கும். அதுவுமே கொடுத்துருப்பாங்க அந்த புக்கோட சேர்த்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடித்து மாட்டி வச்சுக்கிற மாதிரி இந்த ஹோல்டர் கூட இருக்கும் அதில். ஏன்னா நம்ம அதை டெய்லி துவைக்கும் போது நம்ம அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அதில் பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்து அதில் எல்லா ஆப்ஷனுக்கும், அதாவது 12 ஆப்ஷனுக்குமே P1 P2 P3 இந்த எல்லா ஆப்ஷனுக்குமே எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணணும், அதாவது எவ்வளோ கிளாத்து போடணும், அதோடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கிளியராகவே. இது மாதிரி என்ன வகையான கிளாத்து போடணும் அப்படின்றது கூட அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப லைஃப் லாங் வரணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். எரர் கூட கொடுத்துருப்பாங்க. UB DE செக் வாட்டர் லெவல்லாம் ஏன் வருது அதெல்லாமே நீங்கள் இதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். இந்த கைடன்ஸ்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை ரெஃபர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வழக்கம் போல் வீடியோ லென்த்தாக தான் போயிருக்கு. பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த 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 ரிவ்யூ பர்டிகுலராக கேட்டிருந்தீங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா இல்லையா இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, வானம் மேகமூட்டமாக ஏதோ சதி திட்டம் போடுற மாதிரியே இருக்குது. துணிலாம் இன்றைக்கி துவைச்சி போட்டுருங்க, நாளைக்கு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சென்னையில் அலர்ட் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி அக்டோபர் 14லேருந்து 17 வரைக்கும். இங்கே பார்த்தீங்களா, நாளைக்கெல்லாம் ஸ்கூல் லீவே விட்டுருக்குறாங்க. இப்போ தான் நியூஸில் நான் பார்த்தேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் கூட, இப்போ ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பால் பாக்கெட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி போதுமான அளவுக்கு நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் தேவையான ஜாமான்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பசங்களை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க. தேங்க்யூ, பை பாய், டாட்டா, டேக் கேர்.